உங்களுக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருந்தாலும் சரி, இனிமே நம்மளுக்கு சளி பிடிக்காம தடுக்கணும் அப்படின்னாலும் சரி, நம்ம பழங்கள் நிறைய சாப்பிட்றது முக்கியம். ஆனால் எல்லா பழமும் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய 8 பழங்கள் சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் பழம் ஆப்பிள். ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்டு சத்துக்கள் இதய நோய்கள், கேன்சர் போன்ற விஷயங்கள் வராமலும் தடுக்குது, சளி பிடிக்காமலும் தடுக்குது. ரெண்டாவது வாழைப்பழம். வாழைப்பழத்தில் கூடிய பொட்டாசியம் இதயத்துக்கு நல்லது. மனச்சோர்வு, ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது வாழைப்பழம். மூணாவது ஆரஞ்சு பழம், எலுமிச்சை சாறு. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. நாலாவது பழம் அன்னாசி. அன்னாசியில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்டு சத்துக்கள் சளி பிடிக்காம தடுக்குது. சர்க்கரை நோயாளிகளும் தினமும் ஒரு துண்டு சாப்பிடலாம். அஞ்சாவது பழம் பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்டான லைகோபீன் அதிகமாக உள்ள வாட்டர்மெலன், தர்பூசணி. ஆறாவது பழம் மாதுளம்பழம். ஏழாவது எட்டாவதும் எக்ஸாக்டா பழம் கிடையாது. ஏழாவது தேங்காய், கோகனட். எட்டாவது டேட்ஸ், பேரிச்சம்பழம்.